ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்ரா துருவ சேனல். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி தக்காளி மோர் குழம்பு செய்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. இதை செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். 5 நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 வத்தல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். பல்லாரியை இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். பல்லாரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்தா போதும். இப்போ பல்லாரி நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இதோட நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி எடுத்தா போதும். தக்காளி நமக்கு வெந்து மட்டும் வந்தா போதும். நல்ல கொலையெல்லாம் வேக வேண்டாம். தக்காளி இப்போ வெந்து வந்துடுச்சு. இதோட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்துட்டு இதை 1 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி எடுத்தா போதும். அந்த மசாலா இந்த எண்ணெயிலேயே லைட்டாக வதங்கி மட்டும் வந்தால் போதும். மசாலா 1 நிமிஷம் வதங்கி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரோடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் கொஞ்சமாக மல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததும் விஸ்கு வச்சு இதை கொஞ்ச நேரத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தயிரில் சின்ன சின்னதாக கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தயிரை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வதக்கி வச்சிருக்கிற பல்லாரி தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இனி இதுக்கு அடுப்பெல்லாம் தேவையில்லைங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மட்டும் எடுத்தால் போதும். சூப்பரான தக்காளி மோர் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.